வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வித்யாஸ் குக்கிங் தமிழ் சேனல். நான் வித்யாலக்ஷ்மி. இன்றைக்கி உங்களுக்கு கிழி பரோட்டா இல்லைனா பொட்டலம் பரோட்டா ரெசிபி செஞ்சு காமிக்க போகிறேன். இன்டர்நெட்டில் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு இந்த ரெசிபி. ஸோ நான் ட்ரை பண்ணேன். ரொம்ப அருமையாக வந்தது. இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்களும் செய்முறை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கோழியை மேரினேட் பண்ண போகிறேன். ஸோ கோழியை நல்லா கழுவி தண்ணியெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு ஜல்லடை பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருக்கேன். தயிர் தேவைப்படும், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு, எலுமிச்சம்பழ சாறு. கோழியை ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணணும். இந்த மேரினேஷன் கோழியை நல்லா அந்த தயிரில் ஊற வச்சோம்னா கோழி சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும், சீக்கிரமாக வந்துடும். இப்போ கோழியில் இஞ்சி பூண்டு விழுது, தயிர், எலுமிச்சம்பழ சாறு, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, மிளகாய் தூள், உப்புத்தூள் சேர்த்து நம்ம கோழியை நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கணும். எதுக்கு கருவேப்பிலை சேர்த்தோன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிப்பியில். இப்போ 15லேருந்து 20 நிமிஷம் கோழியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணுறதுக்கு விட்டுடுங்க, மூடி போட்டு வச்சுடுங்க. கோழி ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறுனதும் குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குழம்புக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்து, சின்ன வெங்காயம் எடுத்து மிக்சியில் சேர்த்து விழுத அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், சோம்பு, மிளகு யூஸ் பண்ண போகிறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் யூஸ் பண்ண போகிறேன். கருவேப்பிலை, கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு விழுது. கோழி நல்லா ஊறி இருக்குது. ஸோ கோழி எடுத்து வச்சுருக்கேன். எல்லா பொருளும் குழம்புக்கு ரெடியாக இருக்குது. குழம்பு எப்படி தயார் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, மிதமான தீயில் ஒரு கடாயை ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் கலக்காய் எண்ணெய், எள்ளெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கோழி குழம்புக்கு இந்த மாதிரி எண்ணெய்ங்க நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா செக்குது எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் சீரகம், சோம்பு, மிளகு, விழுத அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். வெங்காயம் லைட் ப்ரௌன் கலர் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். எதுக்கு வெங்காயம் விழுத அரைச்சி சேர்க்குறேன், பொடியாக நறுக்கி சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் விழுத அரைச்சி நம்ம ஃப்ரை பண்ணி அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம பொடியாக அரிஞ்சு அது வதக்கிறது அது இன்னொரு மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லா கூடும். ஸோ பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்க போகிறேன். கண்ணாடி போல் வர வரைக்கும் வதக்க போகிறேன் இந்த வெங்காயத்தை. இந்த டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த வெங்காயம் நம்ம வதக்கிறது இந்த கோழியில். ஸோ குழம்புக்கு பேஸ் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இதில் மசாலா பொடிகள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். பச்சை வடை போகிற வரைக்கும் மசாலா தூளெல்லாம் அந்த வெங்காயத்தில் நல்லா வதக்கியிருக்கேன். எண்ணெய் கூட நம்ம அளவாக சேர்த்துருக்கோம், ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்க்கலை. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க கோழியை சேர்த்துருக்கோம் மசாலாவில். இந்த மசாலாவில் இந்த கோழியை நல்லா வதக்கணும். ஸோ இப்போ இந்த கோழி நல்லா வதங்கியிருக்கு மசாலாவில். சுடு தண்ணி, ஒரு கிளாஸ் அளவுக்கு சுடு தண்ணி நான் சேர்க்க போகிறேன். உப்பு கோழி குழம்பு நல்லா கொதிச்சதும் நான் சேர்க்க போகிறேன். இப்போ கோழி குழம்பு நல்லா வெந்திருக்கு. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு நல்லா கோழியை வேக வச்சுட்டேன். குழம்பு நல்லா வெந்திருக்கு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்கு. எலுமிச்சம்பழம் சாரம், உப்பு சேர்த்துருக்கேன். இந்த கோழி குழம்பு இப்போதைக்கு ரெடி. இப்போ நம்ம பொட்டலம் பரோட்டா ரெடி பண்ணலாம். ஏற்கனவே உங்களுக்கு நான் பரோட்டா ரெசிபி காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பரோட்டா ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கோழி குழம்பு ரெடியாக இருக்குது. நம்மளுக்கு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் யூஸ் பண்ண போகிறேன். மசாலா பொடிகள் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், சாட் மசாலா தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் யூஸ் பண்ண போகிறேன். வாழையில தேவைப்படும். ஸோ இப்போது
மிதமான தீயில் ஒரு தவாவை ஹீட் பண்ணியிருக்கேன். தவா நல்லா காஞ்சதும் அதில் வாழை இலை வந்து நான் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். எதுக்கு இந்த மாதிரி தயார் பண்ணுறேன்னா, வாழை இலையை நம்ம பொட்டலம் தயார் பண்ணுறப்போ அது ஈஸியாக மடங்கி பொட்டலம் ரெடி ஆகும். நீங்கள் வாழை இலையை அப்படியே மடுக்க போனீங்கன்னா அது கிழியும். நிறைய பேர் வந்து ஸ்டவ் மேலேயே வச்சு இந்த வாழை இலையை சுட்டு எடுக்குவாங்க. அது வந்து ஒரு மாதிரி தீயறதுக்கு சான்ஸ் இருக்குது, ஒரு மாதிரி கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இலை இல்லையா. ஸோ அது ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த இலை நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன் தவாவில் வச்சு. இப்போ நல்லா சாஃப்டாக இருக்கு இலை. இது வந்து மடங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், மடக்கி அந்த பொட்டலம் தயார் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இலை மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு பரோட்டா பீஸ் வச்சுருக்கேன். கோழி குழம்பு நான் சேர்க்க போகிறேன் கோழி பீஸோட. நீங்கள் இந்த ரெசிப்பியில் வந்து கோழி போன்லெஸ் சிக்கன் யூஸ் பண்ணலாம். நான் வந்து கறி கட் சிக்கன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ கோழி நான் சேர்த்துருக்கேன் குழம்போட. ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், குடமிளகா, தக்காளி சேர்த்துக்க போகிறேன். மிளகுத்தூள், சாட் மசாலா தூள், சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இன்னொரு பரோட்டா மேலே வச்சுருக்கேன். திருப்பியும் கோழி குழம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது மேலே திருப்பியும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், குடமிளகா, தக்காளி சேர்த்துக்கிறேன். மசாலா பொடிங்க, மிளகுத்தூள், சீரகத்தூள், சாட் மசாலா தூள் சேர்த்து இலையை வந்து எல்லா பக்கத்துலேருந்தும் கூடி சென்டருக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு பொட்டலம் மாதிரி தயார் பண்ணணும். பொட்டலம் ரெடி ஆகிருக்கு பாருங்க, இலை கிழியாமல் ரெடி ஆகிருக்கு. இப்போ ஒரு கயிறு வச்சு இந்த பொட்டலத்தை நம்ம கட்டிட வேண்டியது தான். இது நம்ம அவனில் கூட பேக் பண்ணலாம். நான் தவாவில் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். நார்மலாக வந்து இந்த கிழி பரோட்டா இல்லைன்னா இந்த பொட்டலம் பரோட்டா வந்து அவங்க ஸ்டீம் குக் பண்ணி தயார் பண்ணுறாங்க. பட் நம்ம வந்து தவாவில் ரெடி பண்ணலாம். தவாவை ஹீட் பண்ணியிருக்கோம். 1/4 கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பொட்டலத்தை அந்த தவா மேலே வச்சு நான் வந்து ஒரு கடாயால் மூடி வச்சுருக்கேன். ஏன்னா அதுதான் ஃபிட் ஆச்சு இந்த பொட்டலம் மூடி நல்லா வேகிறதுக்கு. ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வறுத்து எடுத்த இந்த பொட்டலத்தை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆச்சு இந்த பொட்டலம் வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு. எல்லா பக்கமும் திருப்பி நான் ஃப்ரை பண்ணேன். ஸோ இப்போ இந்த பொட்டலம் பரோட்டா வந்து ரெடி ஆகிருக்கு. இது வந்து நல்லா ஃப்ரை ஆனதும் அடிப்பக்கம் வந்து அந்த பரோட்டா நல்லா சூடாகி கிறிஸ்பாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொட்டலம் பரோட்டா ஒரு கிழி பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நான் சுட பரிமாறியிருக்கேன். இந்த ரெசிபி இன் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா என்னோட பிளாகில் இருக்குது. பிளாக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இந்த ரெசிபியில் யூஸ் பண்ணியிருக்க பொருட்களோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். தி சேம் ரெசிபி இஸ் ஆல்சோ போஸ்டட் இன் யூடியூப் இங்கிலீஷ் சேனலோட லிங்க், என்னோட சோஷியல் மீடியா ஹேண்டில் லிங்க்ஸ், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டர் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணி நான் வந்து ரெகுலர் அப்டேட்ஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அங்கே வந்து என்னை ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்ஸு இந்த ரெசிபியில் யூஸ் பண்ணியிருக்க பொருட்களோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட காமெண்ட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரெசிபி நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த புதிய ரெசிபியோடு நான் மறுபடியும் சந்திக்கும் வரை திஸ் இஸ் வித்யா லக்ஷ்மி. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை.